இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகையில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். நம்ம அந்த பாடல் வேளையில் முதல் பாடக்கூடிய பாடல் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. இந்த பாடல்னா நிறைய டைம் நம்ம கேட்டிருப்போம். ஆனால் ஒவ்வொரு விதத்திலும் இந்த பாடல் ரொம்ப அருமையான ஒரு பாடல். சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், எல்லாமே அவருடைய ஆரம்பங்கள் எல்லாமே அப்படியே உயரமான உன்னதமான ஒரு தேவன். அவரைத்தான் நம்ம இன்னைக்கு அந்த பாடலை பாடி அவரை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். ஒரு பிறந்தநாள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு மகனுக்கு அப்பா நிறைய டைம் பிறந்தநாள் கொண்டாடுவாங்க. அந்த பிறந்தநாளை நம்ம அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த மகன் அந்த அப்பா எந்த கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த கஷ்டத்தை வெளியே தெரியாமல் பிள்ளைகளுக்கு அந்த பிறந்தநாள் அப்படியே கொண்டாடிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதில் மகன் சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நான் ஒருத்தங்களை கேள்விப்பட்டேன், அவங்க அப்பாவுக்கு ரொம்ப வயசான பிறகு அவங்க அப்பா இதுவரை பிறந்தநாளே கொண்டாடினது இல்லையா. ஆனால் அந்த மகன் ஒரு நல்ல வேலைக்கு போய் முதல் முறையாக அவங்க அப்பாவுக்கு கேக்கெல்லாம் வாங்கி கொண்டு வந்து கட் பண்ணி அந்த பிறந்தநாளை கொண்டாடி இருக்காங்க. அதை பார்த்த உடனே அவங்க அப்பா அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இத்தனை வருஷமும் நம்ம தேவனுடைய பிறந்தநாள் அந்த பிறப்பின் பண்டிகையில் நம்ம கலந்துக்கிட்டோமோ இல்லையில, ஆனால் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்மளுடைய தகப்பனுடைய பிறந்தநாளை நம்ம இந்த ஆசரிக்க வந்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த பாடலை பாடும் பொழுதே அந்த தேவ நாமத்தை நன்றாக உணர்ந்து பாடணும். ஒரு திருக்குறள் உண்டு, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு. கண்டிப்பா இந்த குறள் இதுக்கு 2-3 பேர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒன்று மு வரதராஜன், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மகனை நற்பண்புடையவளா வளர்த்தாங்கன்னா அந்த பண்புடையவனை பார்த்துட்டு எல்லாரும் சொல்லுவாங்களாம், சூப்பர் பிள்ளையை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்படி அந்த அம்மாவை பாராட்டுவாங்களாம். வைரமுத்து என்ன சொல்லுதாருன்னா, மகனை கல்வியில் ரொம்ப படிப்பில் அதிகமாக நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கவனை பார்த்து அந்த மாதிரி சொல்லுவாங்களாம். அவங்க அம்மா அதில் அவனை பெற்றதை விட அந்த வார்த்தையை கேட்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சி அடைவாங்களாம். கலைஞர் மு கருணாநிதி சொல்லியிருக்காரு, நல்ல மகன் பேர் காட்டாலே அந்த தாய்க்கு ஒரு பெருமைன்னு. இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த இதுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் மரியாள் அப்போ எந்த விதத்தில் எவ்வளோ ஒரு ஆனந்தப்பட்டிருப்பாங்க. இயேசு கிறிஸ்துவை அவங்க சுமந்து அந்த பெற்றதுக்காக அந்த மகனை சான்றோன்னு இல்லை, அவரை பல விதத்தில் அவரை பெருமையாக பேசியிருப்பாங்க. எல்லாத்தையும் கேட்டு அந்த மரியாள் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க தெரியாது. ஆனால் இங்கே வந்திருக்கிற நாம எல்லாருமே அதை விடவும் இன்னும் அதிகமான சந்தோஷத்தோடு இந்த பாடலை பாடி தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். பெத்தலையில் பிறந்தவரை சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டிலில் படுத்திருக்கிறார், இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டிலில் படுத்திருக்கிறார். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, இங்கு மோட்சம் விட்டு தாழ்ச்சியுள்ள முன்னணையிலே, இங்கு மோட்சம் விட்டு தாழ்ச்சியுள்ள முன்னணையிலே. பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவர் போற்றி துதி மனமே. ஆவிகளின் போற்றுதலால் ஆனந்தம் கொண்டோர், ஆவிகள் போற்றுதலால் ஆனந்தம் கொண்டோர், இங்கு ஆட்களுடன் சத்தத்துக்குள் அழுது பிறந்தார், சத்தத்துக்குள் அழுது பிறந்தார். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. இந்தடைவாய் அன்பு வைத்த எம்பெருமானை, இந்தடைவாய் அன்பு வைத்த எம்பெருமானை, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே.
ஹல்லேலூயா. இந்த பாடலை வந்து நம்ம இவ்வளோ ஷார்ட்டாக நல்லா சூப்பராக பாடி முடிச்சிட்டோம். இந்த பாடலில் இன்னொரு ராகம் உண்டு. இந்த நல்ல டிசம்பர் மாதம், நல்ல குளிர் மாதம் அப்படியே பாடுவாங்க. குளிரும் பனியும் கொட்டிலே கோமகனும் தொட்டிலே ஆறாரோ ஆறாரோ ஆறிராரோ. இது ஆறாரோ ஆறிராரோ வந்து ஒரு குழந்தையை தூங்க வைக்கக்கூடிய பாடல். நம்ம வந்து குழந்தையை தூங்க வைக்கக்கூடிய பாடல் பாடக்கூடியவங்க இல்லை. நம்ம இங்கே குழந்தைகளாகவும் தூங்கிட்டு போக வந்தவங்க கிடையாது. நம்ம அந்த ஒரு அவருடைய சாயலாக படைக்கப்பட்ட நாம், அவருக்கு இணையா அவரோட கூட சேர்ந்து நம்ம ஒன்றாக இருக்கக்கூடிய நம்ம இந்த தேவனை ஆராதிக்கிறோம். ஒருவேளை அவரை தூங்க வச்சா என்ன நடக்கும்? அவர் தூங்க மாட்டார். நித்திரை செய்வது போல தான் அவர் இருப்பார். அவர் அப்படி இருந்ததுக்கே கடல் கொந்தளிச்சது. அவர் தூங்கினார்னா உலகம் என்ன ஆகும்னே தெரியாது. அதனால் அவர் ஒரு நாள் யாராலையும் தூங்க வைக்க முடியாது. கண்டிப்பாக நம்மை உண்டாக்கின தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை அப்படின்னு வசனம் சொல்லுது. அதனால் இந்த நம்ம அது பாரம்பரியமாக பாடிக்கிட்டு இருப்பாங்க. குளிரும் பனியும் கொட்டில் என்னைக்குமே அவரை யாராலையும் அவர் குழந்தை கிடையாது. மறுபடியும் சொல்லுது, அவர் குழந்தையே கிடையாது தூங்க வைக்கிறதுக்கு. நம்மளும் குழந்தை கிடையாது. அவரோட நாமளும் சேர்ந்து இந்த பாடலை இன்னொரு முறை பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடி தலை சாய்க்கலானார். பெத்தலையில் பிறந்தவர் போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவர் போற்றி துதி மனமே. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, இங்கு பங்கமுத்த பசு தொட்டிலில் படுத்திருக்கிறார். இங்கு பங்கமுத்த பசு தொட்டிலில் படுத்திருக்கிறார். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை மனமே. முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, இங்கு மோட்சம் விட்டு தாழ்ச்சியுள்ள முன்னணையிலே, இங்கு மோட்சம் விட்டு தாழ்ச்சியுள்ள முன்னணையிலே, பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவர் போற்றி துதி மனமே. ஆவிகளின் போற்றுதலால் ஆனந்தம் கொண்டோ, ஆவிகளின் போற்றுதலால் ஆனந்தம் கொண்டோர், இங்கு ஆட்களுட சத்தத்துக்குள் அழுது பிறந்தார். இங்கு ஆட்களுட சத்தத்துக்குள் அழுது பிறந்தார். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. இந்தடைவாய் அன்பு வைத்த எம்பெருமானை, இந்தடைவாய் அன்பு வைத்த எம்பெருமானை, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே. பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவர் போற்றி துதி மனமே. ஹல்லேலூயா.